ராகு பகவான் அக்டோபருக்கு பின் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு கோடி கோடியாக குபேர யோகத்தை அள்ளித்தரப்போகிறார். மலையாக செல்வமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கப் போகிறது. சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு ராகு கேது பயிற்சி என்னென்ன பலன்களை தரப்போகிறது என்று பார்க்கலாம். கிரகங்களில் ராகுவும் கேதுவும் மிக வலிமையான கிரகங்கள். குரு பயிற்சி, சனி பயிற்சி போல ராகு கேதுவிற்கும் முக்கியத்துவம் தருகின்றனர். ராகு மற்றும் கேது பயிற்சி 2023ஆம் ஆண்டு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி அக்டோபர் மாதம் 8ஆம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி அக்டோபர் மாதம் 30ஆம் தேதியும் நடக்க உள்ளது. இந்த பெயர்ச்சியின் போது ராகு மீன ராசிக்கும் கேது கன்னி ராசிக்கும் பயிற்சியாகின்றனர். குரு பகவானைப் போல ராகுவும் புதன் பகவானைப் போல கேதுவும் செயல்பட போவதால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தரக்கூடிய ராகு கேது பயிற்சியாக உள்ளது. சிம்ம ராசிக்கு 2ஆம் வீட்டில் கேதுவும் 8ஆம் வீட்டிற்கு ராகு பகவான் பயணம் செய்ய போகிறார். ராகுவின் அஷ்டமஸ்தான பயணம் மிகச்சிறந்த புத்திர பாக்கியத்தை தரப்போகிறது. குருவின் வீட்டில் ராகு அமர்ந்து பயணம் செய்வதால் குரு பகவானைப் போல ராகு செயல்படுவார். உங்களால் பிள்ளைகளுக்கு சுகமான வாழ்க்கை அமையப் போகிறது. யோகமான காலகட்டமாக இது உள்ளது. சிலரின் ஆலோசனையை கேட்டு தவறான பாதையில் சென்று பல விதங்களில் சிக்கி தவிப்பீர்கள். இனி சரியான பாதையில் பயணிப்பீர்கள். எதிர்பார்த்த இடங்களில் இருந்து உதவிகள் கிடைக்கும். ராகு சூது கிரகம். எதிர்பாராத பணம், பொன், பொருள் சேர்க்கை, வீடு வாசல் போன்ற வசதிகளை தருவார். திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும். கோர்ட்டு வம்பு வழக்குகள் சாதகமாகும். எதிர்பாராத வகையில் திடீர் செலவுகள் வந்து சேரும். குடும்பத்தினரிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். சிலருக்கு இடமாற்றம் நேரலாம். இதுவரை வெளியூரில் இருந்தால் உள்ளூரில் செட்டில் ஆகலாம். இருக்கும் வீட்டை விரிவுபடுத்தி கட்டுவீர்கள். சிலர் பிள்ளைகள் படிப்புக்காக பிரிந்து போகலாம். குரு பகவானின் பார்வை வரும் 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கிறது. பல சிக்கல்களை சந்தித்து வந்த உங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரப்போகிறது. செல்வ வளம் வரப்போகிறது. பிள்ளைகளுக்கு திருமணம் நடைபெறுவதில் இருந்த தடைகள் நீங்கும். மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். பிஸ்னஸ் செய்யலாம். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்பவர்களுக்கு திடீர் லாபம் கிடைக்கும். தங்கத்தில் முதலீடு செய்வீர்கள். பெண்களுக்கு நகை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும். நகை பணத்தை பத்திரப்படுத்துங்கள். குடும்பத்திலும் சமூகத்திலும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் அதிகப்படியான முதலீடுகளை தவிர்க்க பாருங்கள். யாருக்கும் பணம் கொடுக்கும் முன்பாக ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முதலீடு செய்வது நல்லது. ராகு நிழல் கிரகம் என்பதால் ஷேர் மார்க்கெட் முதலீடுகள் லாபத்தை கொடுக்கும். அலுவலகத்தில் சலுகைகள் அதிகரிக்கும். மேல் அதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் கூடும். சிலருக்கு திறமைக்கேற்ற வேலையும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். இதுநாள் வரை தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்த கேது பகவான் வாக்கு தனஸ்தானத்தில் அமர்வதால் உங்களின் செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கும். மகன் மகள்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக முடியும். வெளிநாட்டு பயணங்கள் சிலரை தேடி வரும். பண வரவுக்கு ஏற்ப விரைய செலவுகளும் தேடி வரும். தூக்க குறைபாடால் மன உளைச்சல்கள் ஏற்படும். சிலர் வெளிமாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். மாடி வீடு கட்டும் யோகம் வரும். சொல்லும் செயலும் வெற்றியை தேடித்தரும். அதே நேரத்தில் பண விஷயத்தில் கவனம் தேவை. 2ஆம் வீட்டில் கேது பயணம் செய்வதால் பண வருமானம் அதிகரிக்கும். தனஸ்தானம் சிறப்பாக அமைந்துள்ளது. எல்லையில்லாத அபரிவிதமான பண வருமானத்தை தரப்போகிறது. நாள்தோறும் விநாயகரை வழிபட வேண்டும். வியாபாரம் தொழிலில் பல மடங்கு லாபம் வரும். வருமானம் அதிகரிக்கும். கடனாக கொடுத்த பணம் வீடு தேடி வரப்போகிறது. பயம் பதற்றம் நீங்க போகிறது. நம்முடைய முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். வீடு கட்ட, பிஸ்னஸ் செய்ய வங்கி கடன் கிடைக்கும். கலைஞர்களுக்கு மிக அற்புதமான காலகட்டம் இது. விநாயகர் வழிபாடு கேதுவினால் ஏற்பட்ட பாதிப்புகளை குறைக்கும். அடிக்கடி மௌன விரதம் இருப்பது நன்மையை கொடுக்கும். புதன்கிழமைகளில் விநாயகர் ஆலயத்திற்கு சென்று துளசி வழிபாடு செய்வது நல்லது. வெற்றி மீது வெற்றிகள் தேடி வரும். மொத்தத்தில் இந்த ராகு கேது பயிற்சி செல்வ செழிப்பையும் குபேரனாக்கும் யோகத்தையும் தரப்போகிறது.